ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். லாஸ்ட்டு வீடியோன்னு சொல்லியிருந்தேன், நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க, ரிசீவ் பண்ண போகிறேன்ட்டு. கெஸ்ட்டு வந்தாச்சு, நாங்களும் ரிசீவ் பண்ணியாச்சு. அவங்களும் வீட்டுக்கு நல்லா அடாப்ட் ஆகிட்டாங்க. இங்கே யார் என்னன்னு பார்க்கலாம், அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் நம்ம கெஸ்ட்டு. ஒரு 5 பேர் பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் லவ் பேர்ட்ஸ் வாங்கியிருந்தோம். அந்த எல்லோ கலரில் ஆரஞ்சு ஹெட்டோடு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா லூட்டினோ. அவங்க வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு. இவங்க இல்லாமல் ஆல்ரெடி நாங்கள் முன்னவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் வாங்கியிருந்தோம். அவங்க கொஞ்சம் சிக்கு. இவங்க பார்த்திங்கன்னா அடல்ட்டு. இது இல்லாமல் இன்னொரு கெஸ்ட் இருக்காங்க. உங்களுக்கு வீடியோ போக போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும். ரொம்ப ஸ்பெஷல் இவங்க, எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப பெட்டு இவங்க. யாருன்னு பார்க்கலாமா? டடான், இவங்க தான் க்ரீன் பேரட். இது எங்களுக்கு எப்படி கிடச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொக்கு வந்து இவளை வந்து தூக்கிட்டு வந்துச்சு. வெயிட் தாங்க முடியாமல் காம்பவுண்ட்குள்ளே போட்டுடுச்சு. அப்போ சவுண்டு கேட்டுகிட்டே இருந்துச்சு. அப்புறம் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது ரொம்ப குஞ்சு. இது இன்னுமே ரெக்க கூட சரியாக முளைக்கவே இல்லை. அப்படியே ப்ரெஷ்ஷு மாதிரி இருந்துச்சு. நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக நடக்கும். வாத்து மாதிரி டிங் டிங்னு நடப்பானான்னு தெரியாது. பட் ரொம்ப பறக்கவே தெரியல. அந்த நின்றுட்டு ரெக்கை வந்து அப்படியே அந்த ஃபெதர்ஸ் வந்து அப்படியே சிலுத்துட்டு ஒரு மாதிரி பண்ணும். பறக்க ட்ரை பண்ணுது அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப குஞ்சு இது. ரொம்ப பயந்துட்டு இருந்துச்சு. இது வந்து ஒரு 2 months 1.5 months இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பயந்துட்டே இருந்துச்சு. ஆளுகளை பார்த்தாலே ஓடி போய் ஒளிஞ்சிக்கும். இப்போ தான் கொஞ்சம் பழக ஆரம்பிச்சிருக்கான். நான் மட்டும் தான் தூக்குவேன் இவனை. இப்போ வந்த புதுசில் பார்த்திங்கன்னா தூக்குற மாதிரி கிட்ட போனாலும் ஏதோ பேசினாலும் ஒரு மாதிரி சவுண்டு கொடுப்பான், கோவமாக ஒரு மாதிரி. ஃபஸ்ட்டு அந்த கேஜி கிட்ட வச்சுட்டு வந்துடுவோம். இப்போ கொஞ்சம் பழகிருக்கான். இறங்கி எல்லா பக்கம் சுற்றி பார்க்குறான். பட்டு விட்டு நடந்து வரும்போது சுற்றி பார்க்குறான். எல்லா ரூமுக்கு அப்படியே அவனே நடந்து போவான். நம்ம கவனிக்காமல் இருந்தோம்னா அவனே ஃப்ரீயாக நடந்து போவான். நம்ம எதாவது பேச்சு கொடுத்தா உடனே ஓடி போய் ஒளிஞ்சுப்பான். பட்டு மிட்டு மிரட்டிட்டு அவங்கள வெளியே வர வச்சுட்டு அவங்க கேச்சுக்குள்ளே போய் ஒளிஞ்சுப்பான். இப்போ குளிர்னு சொல்லிட்டு அவங்க இதில் வந்து பிளாங்கெட்ஸ் எல்லாம் போட்டிருப்போம், அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சுப்பான். இப்போ கொஞ்சம் பயம் விட்டுருக்கான். தூக்குனா பேசாமல் இருக்கிறான். அம்மோ அம்மூட்டி மறைஞ்சிக்கிறாளம்மா. அப்படி ஒளிஞ்சுக்கு வந்துக்கிறாளம்மா. ஒளிஞ்சுக்கிட்டியாம்மா? ஒளிஞ்சுக்கிறாளம்மா. அப்படி அம்மோ ஒளிஞ்சுக்கிட்டா. உன்னை பார்க்கல யாரும். அம்மோ இப்படி அம்மா இப்படி அம்மா இப்படி தலைகீழ உட்காந்துருக்கா. அம்மு எங்க? அம்மா இப்படி கண்ணை பாருங்க முகுட்டி. சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருப்பான். யாரும் அவனை கவனிக்கல அப்படின்னா பட்டு மிட்டு கேஜ் இதுக்கு தான் வருவான். இங்கே ஒன்றா மேலே வந்து ஒளிஞ்சிப்பான். அப்படி இல்லை இந்த கேஜ் ஓப்பனாக இருக்குது அப்படின்னா உள்ளே போய் அவங்க 2 இடத்தையும் வெளியில் துரத்திட்டு இவன் போய் உட்காந்துக்குவான். அதில் ஒரு பாட் வச்சுருக்கேன், அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சு உட்காந்துக்குவான். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இர்ஷாதுக்கு எனக்கு ஹஸ்பண்ட்க்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் மேலே அவ்வளோ ஒரு ஆசை. என்னன்னு தெரியல. பாப்பா வந்து ஒரு 4 months அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் அப்போ வந்துட்டு லவ் பேர்ட்ஸ் வந்து ஒரு 15 பேர்ஸாவது இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய குஞ்சு பொறிச்சு எங்களுக்கு அதை பார்க்க தெரியலையா என்னங்கிறது தெரியல. நிறைய குஞ்சு பொறிச்சிட்டு வந்துட்டு செத்து போயிட்டே இருந்துச்சு. அதனால அதுவும் நிறைய இஷ்டத்துக்கு அலர்ஜி ஆகிட்டே அதனால மெயின்டைன் பண்ண முடியல. பாப்பாவை குழந்தையா இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டோம். நம்ம வந்து இவ்வளோ வாட்ச் பண்ணுறோன்னு தெரிஞ்சதுன்னா அவள் வந்து எங்கேயாவது ஒளிஞ்சிப்பா. அப்படி இல்லாட்டி அவளோட ரூமுக்கே ஓடிடுவா. இப்போ அவள் ரூமுக்கு தான் போகிறாள். அந்த ரூமில் பார்த்திங்கன்னா இவளோட கேஜ் ஒன்று வச்சுருந்தோம். இது வந்து பட்டுமிட்டோட பழைய கேஜ். இப்போ அதில் போய் நைஸாக ஒளிஞ்சு உட்காந்துப்பா. வச்சுருக்குதா. இவளோட கேஜ் வந்து அம்மா க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. இவள் வந்து அமைதியாக இருந்து இருக்கிறோம் அப்படின்னா அவளோட அந்த பெட்ரூமை வந்து ஓப்பன் பண்ணால் மெதுவாக நடந்து வெளியில் வந்து அப்படியே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருப்பாள். அந்த டைமில் தான் க்ளீன் பண்ணுவோம். இல்லாட்டி அவளுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும், கோவப்பட்டுட்டே இருப்பா. அதனால வந்துட்டு அவள் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் இதை க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு அவளுக்கு தண்ணி வைக்கிறது, சாப்பாடு வைக்கிறது எல்லாமே இருக்கும்.
ஜிகிக்குட்டியும் இர்ஷாத்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள விட்டுட்டு வந்தோன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இவ கூட தான் கொஞ்ச நேரம் விளையாண்டே இருப்பேன், பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஆள் யாரும் கவனிக்கல, அவன் பக்கத்தில் யாருமே இல்லைன்னா ஒரு மாதிரி தன்னை போல் பேசிகிட்டே இருப்பான். பேசுகிறானா திட்டுறானான்னு தெரியாது போல வீட்டே இருப்பான். இன்னொரு நாள் உங்களுக்கு அது வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா அது எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போதெல்லாம் அவன் கவனிச்சிட்டானா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறான். பட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா டெய்லி வந்துட்டு ஒரே சத்தம் போடுறான். அந்த ஆஃப்ரிக்கன் லோபர்ட்ஸ் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த கேஜுக்கிட்டலாம் போய் நிற்கணும் அப்படின்றான். நாங்கள் அந்த டோரை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம், அவங்களாம் கேஜில் இருக்காங்க. ஃப்ரீயாக விட்டால் வெளியில் எங்கேயா பறந்து போயிடுவான், ஆளுங்க புது ஆளுங்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலே விடாமல் வச்சுருந்தோம். பயங்கர சத்தம் போட்டுகிட்டே இருப்பான். வெளியில் அங்கே தான் போய் நிற்கணும்னு. அப்புறமா யாராவது நாங்கள் கூடவே இருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு மேலே அங்கேயே வச்சுட்டே இருப்போம். அதுக்கப்புறம் தான் அவன் அமைதியாவான். திரும்ப உள்ளே கொண்டு வந்து விட்டோம்னா இதே மாதிரி தான் சத்தம் போட்டுகிட்டே இருப்பான். இது பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு முந்தின நாளும் நெக்ஸ்ட் டே வந்து தீபாவளி எனக்கு ஆஃப்டர்நூனும் இந்த vlog அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஒரு ரெசிபி வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப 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 சிம்பிள், ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இறால் தொக்கு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் எண்ணெய் போட்டுக்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் நிறைய தேவைப்படும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறமா ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் தாளிச்சிக்கிறேன். இந்த இறால் தொக்கு பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ், தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா நல்லா சாப் பண்ணிட்டேன். ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா சாப் பண்ணிக்கிட்டேன். இந்த தொக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம மீன் குழம்பு செய்கிற மாதிரியோ இல்லாட்டி சிக்கன், மட்டன் செய்கிற மாதிரி ரொம்ப மசாலா அரைக்கணும், வறுக்கணும், தேங்காய் அரைச்சி ஊற்றணும் அந்த மாதிரி எதுவுமே செய்ய தேவையே இல்லை. டக் டக் டக்குன்னு செஞ்சிடலாம். வேகிறதும் பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்கு அதிகமாக வெந்துச்சுன்னா வந்து ஒரு மாதிரி ரப்பரி ஆயிரும். அதனால் வேகிறதும் பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் வெந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 500 கிராம்ஸ் தான் செய்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம கிராசரிஸ் வாங்கின டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் கிடச்சிது. சுத்தம் பண்ணியே இருந்தாங்க, அதனால் சுத்தம் பண்ணுற வேலை இல்லை. அதனால் நீட்டாக சுத்தம் பண்ணி தான் பேக் பண்ணி வந்துருந்துச்சு. தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி போட்டுக்கிறேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன், மட்டன் செய்வோம். இல்லை வந்து பெரும்பாலான குழந்தைங்க வந்து மீன் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இறால் அந்த மாதிரி வாங்கி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முள் இருக்கும் அப்படிங்கிற பிரச்சனையே இல்லை, குழந்தைங்க பயப்பட மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம வீக்லி ஒன்ஸாவது இல்லை ஒரு 10 டேஸ் ஒன்ஸாவது குழந்தைங்களுக்கு இதை வாங்கி கொடுக்கணும். தக்காளி நல்லா குழையணும், அதுக்காக உப்பு போட்டு கொஞ்சம் மூடி வச்சுக்கிறேன். சைட்லலாம் நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு, தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த தூள் வகை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சோம்பு தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்க்குறேன். நம்ம தாளிக்கும் போது வேணாலும் சோம்பு போட்டுக்கலாம். அப்புறமா கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன், அப்புறம் மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், இவ்வளோதான். இறாலில் பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குது. ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. அப்புறம் விட்டமின் டி இருக்குது, விட்டமின் பி3 இருக்குது. இதில் கார்போஹைட்ரேட் இல்லை. அதனால பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் மெயின்டைன் பண்ணுறவங்க இதை நிறையா எடுத்துக்கலாம். அயோடின் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா தைராய்டு வந்து நல்லா வந்து சுரக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். கிரேவி கொஞ்சம் கொட கொடன்னு வரணுங்கிறதுக்காக. கொஞ்சம் கிரேவி சுருள வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இறால் சேர்த்திக்கிறேன். இறாலில் வந்து அந்த நரம்பெல்லாம் சுத்தம் பண்ணிடணும். நம்ம வந்து மீன் கடையில் வந்து வாங்கினோம் அப்படின்னா அந்த மேலே இருக்கிற நரம்பு அந்த பிளாக் கலரில் இருக்கும் அந்த கழிவு, அதெல்லாம் எடுத்துடணும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா எனக்கு ஆல்ரெடி எல்லாமே க்ளீன் ஆகி வந்தனால சும்மா நான் 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக குக் ஆகிடும். ஒரு 5 மினிட்ஸ் தான். அதுக்கு மேலெலாம் குக் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ரப்பர் மாதிரி வச்சக்கு வச்சக்குன்னு ஆகிடும். ப்ரான்லேயே பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம் பண்ணலாம். 65 பண்ணலாம், கிரேவி பண்ணலாம், குழம்பு பண்ணலாம். பட் எனக்கு இந்த தொக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் எப்போவுமே இதுதான் பண்ணுவேன். மஞ்சள்தூள் போடுறதுக்கு மறந்துட்டேன், கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. நார்மலாக நம்ம மீன் எடுத்து கழுவும்போது பார்த்திங்கன்னா மீன் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இதில் இருக்காது. தக்காளி வதக்கிறதுக்கு உப்பு போட்டோம். இப்போ வந்து இறால் போட்டதுக்கப்புறமா இறாலில் உப்பு பிடிக்கணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். மசாலா நல்லா இறாலில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா சுருளை வதக்கியாச்சு. இப்போது மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸில் வெந்துடும். ரெடியானவுடனே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒரு 5 போல் பார்த்திங்கன்னா பட்டாசெல்லாம் வந்து பிரித்து வைக்கணும். பசங்க வெடிக்கிற வெடி மட்டும் பிரித்து செம சூப்பரான இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பெரிய வெடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு, அப்புறமா அவங்க கம்பெனியில் வேலை செய்கிற எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துருவோம். இப்போ இதை சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு விலாகை கண்டினியூ பண்ணுறேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 5:30 ஆகுது.
இப்போ தான் பட்டாசெல்லாம் பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பசங்க வெடிக்கிற வெடி, கலர் வெடி, புஷ்பானம் அதெல்லாம் இப்போ தான் எடுத்து வச்சுட்ருக்கேன். இது வந்து மணி வெடி. இது வெடிக்கும்போது உங்களுக்கு நான் ஷூட் பண்ணியிருக்கேன், காமிக்கிறேன். இது வந்து 5000 வாலா, 10,000 வாலா. இது வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் வெடிப்பாங்க. அப்புறமா அவங்க கம்பெனிலேருந்து அவங்க பசங்க அவங்க எல்லோரும் வந்து வெடிப்பாங்க. ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஹஸ்பண்ட் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவார். பசங்களோட ஹாப்பினஸ்க்காக பட்டாசு வெடித்தா போதும்னு நினைப்பேன். ஏன்னா நமக்கே பார்த்தீங்கன்னா, அந்த கலர் கலர் வெடியெல்லாம் போகும்போது ஒரு மனசுக்குள்ளே ஒரு வந்து ஒரு வைப் வரும். நல்ல பாசிட்டிவான ஒரு வைப் வரும். அந்த கலர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, அந்த புஷ்பானம்லேருந்து அந்த இதெல்லாம் வரும்போது ஸ்பார்க்லாம் பார்க்கும்போது, அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருந்தால் போதும். நிறைய பணம் செலவு பண்ணி வாங்குறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. பட் என் ஹஸ்பண்ட் வந்து கேட்க மாட்டார். இப்போ ஒரு 5 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா, சிவகாசியில் ஆர்டர் பண்ணி பட்டாசு வாங்கிட்டுருக்குறோம். இர்ஷாத் ஒரு 3-4 டேஸ்க்கு முன்னாடி இருந்து பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிருவான். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா, பாப்பாவுமே நல்லா பயப்படாமல் பட்டாசு வச்சா, இர்ஷாத் வந்து வெடி பட்டாசெல்லாம் இந்த வருஷம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். இந்த பட்டாசு பார்த்தீங்கன்னா மணி பட்டாசு அப்படின்னு சொல்லுவாங்க. இர்ஷாத்துக்கு எனக்குமே அது ரொம்ப பிடிக்கும். பட்டாசு வெடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த டூப்ளிகேட் இருக்குல்ல, அந்த மாதிரி நிறையா விழுகும். அதை எடுக்கிறதுக்குனே நாங்கள் 3 பேரும் போட்டி போடுவோம். அப்புறம் நான் ஒரு ஷாலில் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவாங்க. நான் அதை கட்டி வச்சுக்குவேன் ஷாலில். அப்புறமா இர்ஷாத்து பாப்பாவும் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பிடிச்சிக்குவாங்க. 500 நோட்ஸ் உனக்கு இவ்வளோ, 2000 நோட்டு எனக்கு எவ்வளோ. எவ்வளோ பட்டாசு ஏம்மா ஹஸ்பண்ட் எப்போவுமே சொல்லுவார், குழந்தைங்க வந்து என்ஜாய் பண்ணும்போது நீங்கள் எதுவுமே தடுக்காது. இப்போ தான் அவங்க வந்து என்ஜாய் பண்ணி வெடிப்பாங்க. இன்னும் ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் கழிச்சு அப்படின்னா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியே தான் அவங்க இதாக போயிட்டே இருக்கும். படிக்கணும், காலேஜ் போகணும், அப்புறம் ஜாபுக்கு போகணும். அதனால இந்த சந்தோஷம் வந்து அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் அவங்க வெடிக்கும் போது டிஸ்டர்பன்ஸும் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் இதோட முடியுது. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம ஜோலார்பெட் ஜெரிஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டினியூஸாக பார்த்துருப்பாங்க. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு எனக்கு எப்படி சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.